இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஏப்பம். சிலர் சாப்பிட்டு முடித்தவுடன் ஏப்பம் விடுவார்கள். சிலர் அடிக்கடி ஏப்பம் விட்டு கொண்டே இருப்பார்கள். ஏப்பம் என்றால் இரைப்பையில் இருக்கும் காற்று வாய் வழியாக வெளியேறுவதுதான் ஏப்பம். இப்பதிவினை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பதினால் ஏப்பம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். ஏப்பம் என்றால் என்ன? ஏப்பம் என்றால் நாம் சாப்பிடும் பொழுதும் தண்ணீர் மற்றும் சூப் ஜூஸ் வகைகள் குடிக்கும் பொழுதும் புகைப்பிடிக்கும் பொழுதும் வெளிக்காற்று நமது வயிற்றினுள் சென்று விடுகிறது. விழுங்கிய காற்று இரைப்பையிலிருந்து வெளியேற இயற்கையாக நடக்கும் செயல்தான் ஏப்பம். ஏப்பம் ஏன் உண்டாகிறது? அவசரமாக உண்ணும் போதும் பேசிக்கொண்டே உண்ணும் பொழுதும் பரபரப்பாகவும் படபடப்பாகவும் மனக்கவலையுடனும் மன உளைச்சலுடனும் இருக்கும் போதும் குளிர்பானங்களை குடிக்கும் போதும் மது அருந்தும் போதும் சூயிங்கம் மெல்லும் போதும் பான் மசாலா காஃபி டீ பால் தண்ணீர் குடிக்கும் போதும் நம்மை அறியாமலேயே காற்றையும் சேர்த்து விழுங்கி விடுவதால் ஏப்பம் உண்டாகிறது. சிலர் சாப்பிட்ட பிறகு சத்தமாக ஏப்பம் விட்டால்தான் நிம்மதியாக உணர்வார்கள். ஏப்பம் வருவது இயல்பான உடலின் நிகழ்வுகளில் ஒன்று. ஓரிரு முறை ஏப்பம் வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிக சத்தத்துடனும் வாடையுடனும் தொடர்ச்சியாக ஏப்பம் வந்து கொண்டே இருந்தால் வயிற்றில் ஏதோ பிரச்சனை என்று அர்த்தம். ஏப்பம் வரும்போது சாப்பிட்ட உணவுகள் எதுக்களித்து புளிப்பு சுவையுடனும் நெஞ்சு எரிச்சலையும் ஏற்படுத்தும். இப்படி வரும் புளிப்பு ஏப்பம் இரைப்பையில் ஏற்பட்டிருக்கும் நோயின் அறிகுறியாக இருக்கலாம். பருப்பு வகைகள் முட்டைகோஸ், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கோதுமை, மக்காச்சோளம், பட்டாணி, சுண்டல், சிவப்பு பீன்ஸ் இவை ஜீரணத்தின் போது ஏப்பத்தை ஏற்படுத்தும். டைப் 2 சர்க்கரை நோய்க்கு எடுக்கும் சில மருந்துகள், மலச்சிக்கல்களுக்கு எடுக்கும் மருந்துகள், வலி நிவாரண மருந்துகள் போன்றவை வயிற்றில் புண்ணை ஏற்படுத்தி வாயுவை உற்பத்தி செய்யக்கூடும். குளூட்டன் அதிகமுள்ள உணவுகள் உடலில் அமிலத்தன்மை அதிகரிப்பதாக உணவு குழாயில் நெஞ்சு எரிச்சல், இரைப்பை உட்புற சுவர்களில் ஏற்படும் தொந்தரவுகளாலும் வயிற்றிலுள்ள உறுப்புகளில் ஏற்படும் புண்களாலும் ஏப்பம் உண்டாகிறது. பாலை ஜீரணிக்க முடியாதாலும் குளுக்கோஸ் அளவு குறைவதாலும் சில நுண்கிருமிகளாலும் ஆஸ்துமாவிற்கு எடுத்துக்கொள்ளும் பஃப் இவற்றாலும் ஏப்பம் உண்டாகிறது. கணையத்திலிருந்து ஜீரண நீர் சுரக்காமல் இருந்தாலும் தொடர் ஏப்பம் வரக்கூடும். பித்தப்பையில் உண்டாகும் அழற்சி, பித்தப்பை கல் ஆகியவற்றாலும் தொடர் ஏப்பம் உண்டாகும். குடல் நழுவுவதாலும் தொடர் ஏப்பம் உண்டாகும். மலம் நொதப்புடன் வெளியேறுவதாலும் தொடர் ஏப்பம் ஏற்படும். சிறுகுடல் அழற்சினாலும் தொடர் ஏப்பம் வரும். இரைப்பை கேன்சராலும் தொடர் ஏப்பம் வரும். ஜீரணத்தின் போது என்சைம்கள் சரியாக சுரக்காத போதும் உணவு எளிதில் ஜீரணிக்காத போதும் தொடர் ஏப்பம் உண்டாகும். மனக்கவலை, மன உளைச்சல் உள்ளபோது அட்ரினல் சுரப்பியில் அதிக ஏக்கத்தினால் ஜீரண மண்டலம் பாதிப்பதால் ஏப்பம் உண்டாகிறது. ஏப்பம் வருவதை தவிர்க்க உணவில் அதிகமான கார்போஹைட்ரேட் உள்ள உணவை தவிர்க்க வேண்டும். பால் மற்றும் பாலிலிருந்து தயாரிக்கும் பொருள்களை தவிர்க்கவும். கார்பன் கலந்த குளிர்பானங்கள், ஆன்டாசிட்ரின் மருந்துகளை தவிர்க்கவும். அதிக காரமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கவும். எண்ணெயில் பல தடவை பொரிக்கப்பட்ட உணவுகள், வறுத்த மீன், கோழி போன்ற மாமிசங்கள் நேரம் தவறி சாப்பிடுவது இவற்றை தவிர்த்தால் ஏப்பம் வருவதை தடுக்க முடியும். புகை, மது, பான் மசாலா தவிர்க்க வேண்டும். உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியவை: உணவில் அடிக்கடி பிரண்டை துவையல், புதினா துவையல், கொத்தமல்லி துவையல், கறிவேப்பிலை துவையல், இஞ்சி துவையல், வேப்பம்பூ ரசம் ஆகியவற்றையும், இஞ்சி தேன் கலந்த சாறு, பப்பாளி, தயிர், சோம்பு, வறுத்த சீரகம், புதினாச்சாறு, பூண்டு, பெருங்காயம், உலர் திராட்சை, கிராம்பு போன்றவற்றையும் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். சாப்பிட்டவுடன் வெற்றிலைப்பாக்கு போடலாம். இரவில் சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து தூங்கப் போகலாம். இரவில் அரை வயிறு உணவு எடுத்துக்கொள்ளலாம். மனநல குறைபாடுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். உணவில் எடுக்கும் பொழுது பேசிக்கொண்டிருப்பதும் டிவியை பார்ப்பதையும் தவிர்க்க வேண்டும். காலம் தவறி உணவு எடுப்பதை தவிர்த்து சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் சரியான உணவுகளை எடுப்பதினால் ஏப்பம் வருவதை தவிர்க்கலாம். இங்கு பதிவிட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டவையே. எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள்.
உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களது நண்பர்களுக்கு இதனை ஷேர் செய்யுங்கள். தண்ணீரை சேமிப்போம், தரணியை காப்போம். நன்றி, வணக்கம்.